ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பூண்டு சட்னி ஏன் ஸ்டைலில் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கடாய் வச்சுட்டு அதில் வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா 2 போட்டுட்டு உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. அப்புறமா பூண்டு நல்லா ஒரு கைப்பிடி நிறையவே பூண்டு போட்டு நல்லா வதங்கணும். நல்லானா இன்னும் ஒரு ஆஃப் பக்குவம் வந்து வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம வந்து தக்காளி போட்டுக்கணும். தக்காளி எப்படின்னா வந்து பெரிய தக்காளியாக இருந்தால் 1 ஃபுல்லாக, அப்படி இல்லைன்னா சின்ன தக்காளி வந்து 2 தக்காளி போட்டுக்கலாம். போட்டுட்டு அது வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டு, ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வதங்கும், அதனால் வந்து உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா வதங்குறதுனா எப்படின்னா அது தோல் பிரியணும். தக்காளியோட தோல் பிரிஞ்சு வர்றது தான் அதோட பக்குவம். வந்ததுக்கப்புறமா நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிட்டு அப்படியே எப்பயும் போல் ஆஸ் யூஷுவல் தாளிக்கிற மாதிரி எண்ணெய், கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் தோசையோ இட்லியோ உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அது செஞ்சு அது கூட சைட் டிஷ் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.